வெல்கம் டு லேர்ன் மெடிக்கல் ஈஸி சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்களுடைய ஃபியூச்சர் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்படும். மனித அன்றாட வாழ்க்கையில் சராசரியாக தினமும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் கொட்டாவி, அதாவது யானிங். கொட்டாவி என்றால் என்ன, அதன் முக்கிய செயல்பாடுகள் மற்றும் அவை எப்படி ஏற்படுகிறது என்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கொட்டாவி என்பது நம் வாய்ப்பகுதி பெரிதாக திறக்கப்பட்டு அதிகப்படியான காற்றை நம் நுரையீரல், அதாவது லங்ஸ் உள்ளிழுக்கும் ஒரு செயல்பாடாகும். சில சயின்டிபிக் ஸ்டடீஸ் ஹியூமன் பிரெயின் 40% மேல் சூடானால் கொட்டாவி ஏற்பட்டு நம்ம மூளையை குளிர்ச்சி அடைய செய்கிறதுன்னு சொல்லப்படுது. நம்ம பாடியில ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது அவைகளை சரி செய்ய, அதாவது நம்ம பாடி ஆக்சிஜன் லெவல் பற்றாக்குறையை தீர்க்க நம்ம பாடி கொட்டாவி ஏற்படுத்தி அதிகப்படியான காற்றை உள்ளிழுத்து அதிலிருந்து அதிகப்படியான ஆக்சிஜனை நம்ம பாடிக்கு கொடுக்கிறது. கொட்டாவி எப்பொழுது ஏற்படுகிறது என்றால், மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் குறையும் பொழுது நம்ம பிரெயின் அதை சென்ஸ் செய்து கொட்டாவி ஏற்படுத்தி ஆக்சிஜன் அதிகப்படியாக உடலுக்கு கிடைக்க வழி செய்கிறது. இதை போன்றுதான் சாப்பிட்ட பிறகு கொட்டாவி ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில வயிற்று பகுதியில அதிகப்படியான பிளட் வெசில்ஸ் அமைந்துள்ளது. நம்ம சாப்பிட்ட பிறகு செரிமானத்திற்கு அதிகப்படியான பிளட் சர்க்குலேஷன் நம்ம வயிற்று பகுதிக்கு சென்றுவிடும். இதன் காரணமாக மூளைக்கு செல்லும் பிளட் சப்ளை குறைந்து ஆக்சிஜன் சப்ளை குறையப்படுகிறது. பிரெயின் ஆக்சிஜன் பற்றாக்குறையை தீர்க்க கொட்டாவி ஏற்படுத்துகிறது. மூளைக்கு செல்லும் பிளட் சப்ளை குறைவதால் தான் சோர்வு ஏற்பட்டு தூக்கம் ஏற்படுகிறது. இதன் காரணமாகத்தான் சாப்பிட்ட பிறகு தூக்கமும் கொட்டாவியும் அதிகப்படியாக ஏற்படுகிறது. கான்சென்ட்ரேஷன், நம்ம புக் படித்தாலும் கொட்டாவி ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் படிக்கும் பொழுது, அதாவது ஒரு விஷயத்தில் கவனம் அதிகமாக செலுத்தும் பொழுது நாம் உள்ளிழுக்கும் மூச்சு காற்றின் அளவு குறைந்துவிடும். ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும் பொழுது நம் மூச்சு உள்ளிழுக்கும் அளவு 60% கீழ் குறைந்துவிடும். இப்படி குறையும் பொழுது நம்ம பாடிக்கு ஆக்சிஜன் சப்ளை குறைந்துவிடும். மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் லெவல் குறைந்து நம் மூளை அதை சென்ஸ் செய்து அவற்றை சரிபடுத்த கொட்டாவி ஏற்படுத்துகிறது. சரி, ஒருவரின் கொட்டாவி எப்படி மற்றவருக்கு கொட்டாவியை ஏற்படுத்துகிறது? இவற்றை ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பேட்டர்ன் சொல்லப்படுகிறது. ஒருவர் கொட்டாவி விடும் பொழுது அதை பார்ப்பவர்களுக்கும் அவர்கள் பிரெயின் கொட்டாவியை ஏற்படுத்துகிறது. ஹியூமன் பிரெயினில் மிரர் நியூரான்ஸ்னு சொல்லப்படும் ஒரு தனித்தன்மையுடைய நியூரான்ஸ் இருக்கு. அவைகள் மற்றவர்கள் செய்யும் செயல்பாட்டை காப்பி செய்து நம் உடலையும் செயல்படுத்த செய்கிறது. இந்த மிரர் நியூரானின் காரணமாகத்தான் மற்றவர்கள் கொட்டாவி விடும் பொழுது நமக்கும் கொட்டாவி ஏற்படுகிறது. கொட்டாவியை ஏற்படுத்தும் செயலை நம் மூளைதான் செய்கிறது. இப்போ உங்களுக்கு கொட்டாவியின் செயல்கள், அதன் பயன்கள் தெளிவாகி இருக்கும். இது போன்ற மெடிக்கல் டிப்ஸ் அண்ட் மெடிக்கல் இன்ஃபர்மேஷனை தமிழ் லாங்குவேஜில் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.